வணக்கம் நண்பா, நான் தான் உங்க லாஸ்ட் ரேஞ்ச் ரெடி பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு கிரானி சாப்டர் 2 அதோட போட் எஸ்கேப் தான் கைஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ முதல்ல எடுத்த உடனே நான் மேட்ச்க்குள்ள போயிட்டேன். இது வந்து நான் ஒன்லி கிராண்ட் பா மட்டும் தான் வச்சு விளாடுறேன். ஓகே, சவுண்ட் கேட்கல, அதனால சவுண்ட் வச்சுக்கிட்டேன். ஓகே வாங்க, நம்ம இதனால எஸ்கேப் ஆக முடியுமா இல்லை சாக முடியுமா நம்ம பார்த்துக்கலாம். எப்படி இருந்தாலும் நீங்க கேட்பீங்க, நீ ஜெயிக்கிற கண்டென்ட் தானே போடுவ அப்படின்னு கேட்பீங்க. ஆமா, அதுதானே போட முடியும், தோக்குற கண்டென்ட்டா போடுவாங்க அப்படின்னு நானும் கேட்பேன். ஓகே நம்ம இருக்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சரி, இந்த ட்ராக்குள்ள ஒரு ஸ்பார்க் பிளக் இருக்கு, அதை எடுத்து போய் நம்ம போட்டில் ஃபிட் பண்ணிடலாம். சரசரன்னு ஓடி அப்படியே போய் அப்படியே கீழே இறங்கி இந்த சைட் போட் எஸ்கேப் இருக்கும், அப்படியே இங்கே போய் நம்ம அதை ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகே இருங்க நான் இந்த இடத்துல ஃபிட் பண்ணிட்டு நம்ம ஓடிடலாம். ஓகே, அதுக்கு வந்து நம்மளுக்கு பேட்லாக் கீ ஒன்று வேணும். அது இருந்தால் தான் அந்த வேலியை ஓப்பன் பண்ணி நம்ம போட் எஸ்கேப் பண்ண முடியும். இப்போ நம்மளுக்கு தேவையான பொருட்களை வந்து கேஸ் கேனு, ஸ்டீரிங்கு, அப்புறம் போட் கீ, அப்புறம் வேற என்ன பேட்லாக் கீ, இது 4 மட்டும்தான். ஓகே, இது நம்ம தேடணும். ஓகே, ஹெலிகாப்டர் கீ இருக்குது, அது நம்மளுக்கு தேவை. அங்கே அந்த இடத்துல ஒரு ஸ்டிக்கர் இருக்குது, அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா அது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இது இல்லாமல் நான் இந்த போட் எஸ்கேப் நான் தப்பிச்சிருக்கேன், அதுதான் ஒரு அதிர்ஷ்டமாக இருக்குது. ஓகே, எங்கே அந்த சொட்டை கிழவன் காணும்? சொட்டை கிழவி இல்லை, இங்கே கிழவன் மட்டும்தான் இருக்கான். விழுந்து போன டப்பா மண்டையன் எங்கெங்கேயோ வந்து இங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஓகே, எல்லாம் எடுத்து பார்ப்போம். ஓகே, இந்த ட்ராக்குலாம் பார்ப்போம். ஓகே, எதுவுமே இல்லை. ஓகே, போட் கீ கிடச்சிச்சு. இப்போ நம்ம இதை போய் கீழே போய் நம்ம போட்டு வந்துடலாம். ஓகே, கிராணி இல்லை கிராண்ட்பா அடிச்சிட்டான்டா, சரியான பயமாயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம இந்த டே 2ல நம்ம ஃபுல்லாக முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம ட்ரை பண்ணுவோம். இன்னும் நம்மளுக்கு கேஸ் கேன் ஸ்டீரிங் மட்டும் கிடைச்சா போதும். ஓகே, எப்படியாச்சும் அவனை சுட்டு வெப்பன் கீ எடுத்து அவனை சுட்டு அடிச்சு அவன் கழுத்தில் இருக்க செக்யூரிட்டிக்கு எடுத்தா போதும். ஓகே இங்கே தான் இன்னைக்கு போட்டான். ஓகே, போட் கீ எடுத்து போய் நம்ம கீழே போட்டுருந்தோம். அதுக்குள்ளேயே வந்துடாதடா, சத்தியமாக டென்ஷன் ஆயிடுவேன். ஐயோ வந்துட்டான், பின்னாடி பார்த்தீங்களா என்னன்னு தெரியல, எனக்கு சரியா தெரியல, ஆனால் வந்துட்டான் பாருங்க. இப்போ நம்ம இதை எப்படியே ஓடி போய் மேலே போட்டு வந்துடலாம். வெயிட் பண்ணுங்க. ஏன் ஸ்பீடாக போட்டிருக்கேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஏன்னா வீடியோ 15 நிமிஷம் வருது. இப்போ தான் நம்ம யூடியூப் சேனல் உருவாக்கியிருக்கோம். ஏன்னா போக அடிச்சிட்டான்டா, ஏன்னா போக கொஞ்சம் அதிகமாக வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். அதனால இது கொஞ்சம் சின்னதாக தான் வரும். ஒரு 5 நிமிஷமோ 6 நிமிஷமோ தான் வீடியோ வரும். ஓகே, நம்ம கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கப்புறம் நம்ம 13 நிமிஷம் 15 நிமிஷம் அந்த மாதிரி வீடியோ போட ஆரம்பிச்சிடலாம். ஓகே, அடுத்தது நான் ஹெலிகாப்டர் எஸ்கேப் பண்ணலாமா இல்லை டோர் எஸ்கேப் பண்ணலாமா நீங்கள் தான் சொல்லணும். மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணிடுங்க, இல்லாட்டி நானே தான் பண்ணணும். ஓகே, கமெண்ட் பண்ணால் நான் பண்ணுவேன், கமெண்ட் பண்ணலன்னா நானே இஷ்டப்படி எடுத்து போடுவேன், அவ்வளோதான். ஓகே, மேலே போய்க்கலாம். ஓகே, சொட்ட கிழவன் எங்கேயோ போயிட்டு இருக்கான், மேலே போயிட்டான். சரி, நம்ம அதுக்குள்ளேயே கீழே இருக்க எல்லாத்தையும் தொலைவிடலாம். ஓகே, வேற என்ன இதுக்குள்ள ஏதாச்சும் இருக்கோம்? கன்னு 2 புல்லட் ஷார்ட் கன் அங்கே இருக்கு. ஓகே, ஏன் கிராணி போடுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஓகே ஃப்ரீ ஃபயர் என்னன்னா விளாண்டே இருக்குமா, அது கொஞ்சம் போர் அடிக்குது. இதுதான் நான் முந்தானத்துக்கு தான் பழகினேன், இந்த மாதிரிலாம் ஆடணும் அப்படின்னு பழகினேன். அதுக்கப்புறம் அப்படியே போகிற மேட்ச் எல்லாம் ஜெயிச்சிட்டே இருந்தேன். சரி விடு, இது ஒரு கண்டென்ட்டாக போட்டுடலாம், எல்லாருமே போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, நம்மளுக்கு கண்டென்ட் எல்லாம் இல்லைங்க, என்ன கண்டென்ட் வருதோ அதை அப்படியே தூக்கி போட்டுற வேண்டியதாங்க. ஓகே, இந்த இடத்துல இதை ஃபியூஸ் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா இந்த இடத்துல ஃபியூஸ் பண்ணாதாங்க டோர் எஸ்கேப், அந்த டோரஸ் ஐயோ வாய் உளருது, அது தெரியல. ஓகே, வெப்பன் கீ கிடச்சிருச்சு, போய் நம்ம வெப்பன் ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்குள்ளே இந்த கிழவன் பாட்டான். ஓகே, எனக்கு துரத்திட்டே வருவான்னு நினைக்கிறேன். ஓகே, எப்படியாச்சும் இதுக்குள்ளே போயிட்டோம் நம்ம வச்சிடலாம். ஓகே, கன் கிடச்சிருச்சு, புல்லட் எடுத்து போவோம், வாங்க போகலாம். இந்த இடத்துல என்னை கொன்றுவான். ஏன்னா எனக்கு என்ன மோடு வச்சிருந்தேன்னா ஹார்ட் மோடு வச்சிருந்தேன், அதனால ஓடி சடன்னு ஓடி வரான். சாமி, கண்ட்ரோலே பண்ண முடியல. இங்கே இருக்கானா, இங்கே பாருங்க, அடிச்சிட்டனா, அடிச்சோன்னா செக்யூரிட்டிக்கு உள்ளே போய் உட்காந்துட்டான். அதனால அவன் கழுத்துல தான் செக்யூரிட்டிக்கு இருக்கு, அவனே உள்ளே போயிட்டான், அது எடுக்க முடியல. அப்புறம் இந்த கட்டிங் பிளேஸ் எடுத்து அந்த கட்டிங் பிளேஸ் அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் எடுத்து இதுக்குள்ளே போட்டுருவேன். இது அவ்வளோதான், இங்கே போட்டாச்சு. ஓகே, அப்புறம் நம்ம இதை தள்ளி பார்ப்போம்னு தள்ளி பார்த்தா இதுக்குள்ளே கேஸ் கேன் இருக்கும். இருங்க காட்டுறேன், ஒரு நிமிஷம். இது தள்ளுறக்கு அந்த கேஸ் கேன் இருக்குது. நம்ம இந்த கேஸ் கேன் எடுத்து போய் நம்ம போட்டுக்கு ஃபியூல் இது பண்ணிட்டு போகலாம். இன்னும் நம்மளுக்கு ஒரு ஸ்டீரிங்கும் ஒரு பேட்லாக் கீ மட்டும் கிடச்சா போதும். இங்கே ஒரு ஸ்டிக்கர் இருக்குது, அதை நான் பார்த்தேன். ஓகே, இதுக்குள்ளே ஏதாச்சும் இருக்கா? இல்லை, எதுவும் இல்லை. ஓகே, போய் ஸ்டிக்கர் ஏதாச்சும் இருக்கான்னு சாரி அது என்ன சொல்லுவாங்களே, ஸ்டீரிங்கும் பேட்லாக் கீ மட்டும் இருந்தால் போதும். ஓகே, நம்ம அதுக்குள்ளேயே போய் நம்ம கேஸ் ஃபில் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே, நான் தான் கற்றுது, அதெல்லாம் கண்டிப்பாக. ஓகே, ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மேலே போயிடலாம். ஓகே அப்படியே பார்ப்போம், இந்த சொட்டைக்கிழமை எவனா வருவானான்னு பார்க்கலாம். ஓகே, அவனு வரல, நம்ம மேலே போயிடலாம். மேலே போய் நின்றாதடா. ஐயோ, இந்த முட்டு சந்துக்குள்ளே நம்மளை போட்டு வாட்டி எடுக்கிறாங்க. போய் நம்ம கன் எடுத்துருவோம். கன் எடுத்துக்கப்புறம் இது வழியே விடாது பாருங்க இப்போது. ஓகே வழி விட்டுரு, அவ்வளோதான், வழி விட்டுருச்சு. ஐயோ, இந்த தள்ளு அவ்வளோதான், தள்ளியாச்சு. ஓகே, நம்ம போகலாம். ஓகே, போகலாம். ஓகே, நம்ம புல்லட் எடுத்துக்கலாம். ஓகே, இந்த இடத்துல என்ன இருக்குது? இதில் ஒன்றுமே இல்லை, இங்கேயும் ஒன்றும் இல்லை. ரெஞ்சு
வேற மாதிரி ரெஞ்ச் எடுத்துக்கிட்டு நம்ம இந்த டோர் அன்லாக் பண்ணிட்டு போயிடலாம். டோர் அன்லாக் பண்ணிட்டு போயிட்டு கரெக்டாக அந்த ஒரு குட்டி சாத்தா அங்கே ஒன்று இருக்கும், அந்த கரெக்டாக போய் நம்ம அந்த பைப்பை திறந்து விட்டுறலாம். ஓகேவா? ஓகே, இதை திறந்து விட்டுறலாம். இந்த இடத்துல எங்கள் அப்பா சாப்பிட கூப்பிட்டுருவாரு. அந்த கேப்பில் நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நான் ப்ளே பண்ணிட்டு போயிடுவேன். அதனால சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இது நான் வீடியோ வால் பண்ணுவேன். அதை திருப்பி நான் அந்த ரெஞ்ச் எடுத்துட்டு மறந்துட்டேன். இதை நான் ஓப்பன் பண்ணிட்டேனானே எனக்கு மறந்துருச்சு. அதனால திருப்பி அங்கே போய் ஓப்பன் பண்ண பார்த்தா ஓப்பன் பண்ண முடியல. அப்புறம் திருப்பி நான் மேலே போயிடுவேன். ஓகே, மேலே போயாச்சு. அவ்வளோதான். இந்த இடத்துல ஒரு குட்டி சத்தம் இருக்கும், அதெல்லாம் நம்ம கண்டுக்கணும். ஓகே, நம்ம போனோம். அதெல்லாம் இப்போ நம்மளுக்கு தேவையில்லை. அது ரொம்ப அந்த ஹெலிகாப்டர் எஸ்கேப், டோர் எஸ்கேப் அந்த மாதிரி இருந்தால் அதுக்குள்ளே க்ரௌபார் இருக்கும், இல்லாட்டி வேறு ஏதாச்சும் இருக்கும். அதுக்கு மட்டும்தான் அதுக்குள்ளே போவேன், மற்றபடி எதுக்கும் போக மாட்டேன். ஓகே, இதுக்குள்ளே என்ன இருக்குது? இதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. ஓகே, இந்த சொட்டை கிழமை வந்து அவனை அடித்து இது எடுத்துக்கலான்னு பார்த்தா வரவே மாட்டேங்கிறான். ஓகே, நம்ம கிட்ட புல்லட் சார், நம்ம போய் புல்லட் எடுத்து வந்துடுவோம். ஓகே, இங்கே எங்கே வச்சுருக்கோம்? இங்கே இருக்குது. இந்த புல்லட் சார் நம்ம எடுத்துக்கலாம். வாடா சொட்ட கிழவா வாடா. சொட்ட கிழவா வாடா சொட்ட மண்டையா, எங்க இருக்க? ஐயோ, வரமாட்டேங்கிறான். சரி, நம்ம இந்த பாட்டை போட்டு கூப்பிடலான்னு நினைச்சேன். அதே மாதிரி அங்கே ஒரு ரேடியோ இருந்துச்சு. ஓகே, நம்ம அதே மாதிரி அந்த ரேடியோ ஆன் பண்ணிட்டோம். ஓகே, ஆன் பண்ணக்கப்புறம் அவன் வருவானான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா அதில் பாட்டு வேறு பாடிட்டு இருந்தா கடுப்பாயிடுச்சு. டன் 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 அப்படின்னு பாடுவாங்கன்னு பார்த்தா அப்படின்னு பீஜம் போட்டு பாடிட்டு இருந்தாங்க. ஓகே, சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஓகே, கீழே போய் பார்ப்போம். இந்த இங்கே வந்துருக்கான். போடு. ஐயோ அப்பா, எப்படி அடிச்சுட்டு ஐயோ வாய் ரோல் ஆகுது. ஓகே, அப்படியே அடிச்சிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டிக்கு எடுத்து அந்த டோர் அன்லாக் பண்ணிட்டு நம்ம மேலே போயிடலாம். மேலே போனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அங்கே ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம அதை எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகே, இதை ட்ராப் பண்ணிடுவோம். சரி, கட்டிங் பிளேட் எடுத்து போகலாம். ஓகே, பீஸா பேப்பர் எடுத்துட்டு மேலே எல்லாத்துக்கும் மேலே எடுத்து போட்டுடலாம். மேலே மேபி ஏதாச்சும் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நான் மேலே போட்டேன். கடைசியில் எல்லாமே கீழே தான் இருக்குது. பேட்லாக் கீ மட்டும்தான் மேலே இருந்துச்சு. மற்ற பேட்லாக் கீயும் ஸ்டீரிங் மட்டும்தான் மேலே இருந்துச்சு, வேறு எதுவுமே மேலே இல்லை. ஓகே, நம்ம எப்படியாச்சும் இந்த கட்டிங் பிளேஸ் எடுத்துப்போம். இந்த கட்டிங் பிளேஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்கே ஒரு பணம் படுத்து கிடக்கும் மீன்ஸ் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கும். அதை போய் இந்த கட்டிங் பிளேடரால் என்ன சொல்கிறது, அது மேலே இப்படி கம்பி போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. அந்த கம்பியாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமானது. அதனால இதையும் போட்டாச்சு. வாங்க, இப்போ நம்ம போய் நம்மளோட வெப்பனை எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம போய் ஸ்டிக்கர் எடுத்து வந்துடலாம்னு நான் ஸ்டிக்கர் எடுக்க போயிட்டேன். கீழே போட்டுடலாம். ஓகே, நம்ம அப்படியே கீழே போயிட்டு ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். ஹெலிகாப்டர் பேனல், ஆனால் இது நமக்கு தேவையில்லை. சரி, சும்மா எடுத்து வச்சுக்கோன்னு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். மேபி இந்த கண்டென்ட் ஹெலிகாப்டர் எஸ்கேப்பாகவும் மாற்றிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் ஹெலிகாப்டர் எஸ்கேப்பும் இந்த மேட்ச்சில் எல்லாமே இருந்துச்சுங்க. ஆனால் நான் போட் எஸ்கேப் தானே வீடியோவில் போடணும், நான் போட் எஸ்கேப் மட்டும் தானே பண்ணேன். ஓகே, இந்த இடத்துல க்ரௌபாக இருந்தால் இதையும் எஸ்கேப் பண்ணிக்கலாம். எல்லாமே ஈஸியாக தாங்க இருக்குது. இதை பார்த்து பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம கிராண்ட்பா வச்சு ஆடி பாருங்க, அது சூப்பராக ஈஸியாக தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் மோடில் ஆடினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்குங்க. நான்லாம் முதல்ல எடுத்த ஒன்று ப்ராக்டிஸ் மோடில் தான் ஆடினேன். அதுக்கப்புறம் தான் நான் கிராண்ட்பா ஆடினேன். இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம போத் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஓகே, நம்மளுக்கு அது முடிஞ்சிச்சுன்னா நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஓகே, இதுக்குள்ளே என்ன வச்சுருக்கோம்? டோர் லாக், இது நம்மளுக்கு தேவையில்லைங்க. இப்போ நம்ம மேலே போயிடலாம். ஓகே, மேலே ஏதாச்சும் வச்சுருக்காங்களா? இந்த இடத்துல சொட்டை ஓடுவான்னு நினைக்கிறேன். இல்லை, சொட்டை இல்லை. வாங்க, நம்ம மேலே போயிடலாம். ஓகே, ஏறி. ஓகே, நம்ம இந்த இடத்துல போய் அந்த ஷூட் பண்ணி நம்ம அதை எடுத்துக்கலாம். ஓகே, ஸ்டீரிங் நான் இங்கே பார்த்துட்டேன். ஓகே, நான் ஸ்டீரிங் எடுத்து போய் நான் போட்டு ஃபிட் பண்ணிட்டு வந்துடுறேன்ட்டு நான் போயிட்டேன். ஓகே, போயாச்சு. ஓகே, அப்படியே போட் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு இதுக்கு ஸ்டீரிங் ஃபிட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இன்னும் நம்மளுக்கு ஒன்று தான் தேவை, அந்த பேட்லாக் கீ மட்டும் கிடச்சா போதும். அதை மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவல் பண்ணிடலாம். டாட்டா பை பை சொட்டத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இதே மாதிரி நம்ம ஹெலிகாப்டரில் போனால் பறந்தே ஆகுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பிஜிஎம்லாம் போட்டு போகலாம். ஓகே, டோர் எஸ்கேப்புக்கு என்ன போடுறது? டோர் எஸ்கேப் என்ன போடணும்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ஐடியாவே இல்லை சுத்தமாக. அதுக்கு பேட்லாக் கீ பேட்லாக் கீ இதில் வருது. இப்போ நம்ம பேட்லாக் கீயை நம்ம தேடிக்கலாம். ஓகே, நம்ம மேலே போகலாம். ஓகே, மேலே இருக்கான். இருக்கானா? இல்லை, எவனும் இல்லை. இருக்கிறதே ஒருத்தன் தான், அவன் இருக்கானான்னு கேட்கலாம். ஓகே, ரைட். இப்போ நம்ம எங்கே போகலாம்? அந்த தூங்கிட்டு இருக்கோம். சொட்ட கிளவா ஏன்டா தூங்குற? நீயே செத்து போயிட்ட, எதுக்குள்ள தூங்குற பைத்தியக்காரா? என்னமானா கண்டென்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஐயோ, நேற்றுக்கு ஒரு ஹெலிகாப்டர் எஸ்கேப் பண்ணாங்க, தெரியாமல் அந்த ஹெலிகாப்டர் மேனுவல் எடுக்காமல் போயிட்டேன், மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பறக்க வச்சா பாதி தூரம் பறந்துருச்சுங்க. அப்புறம் டைன் ஆடி கீழே விழுந்துருச்சுங்க. எனக்குன்னா நானும் செத்துட்டு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் அது கீழே விழுந்து நான் வெளியே குதிச்சுட்டேன். அது எப்படின்னே தெரில, அந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கானுங்க கேமை. ஓகே, நம்ம இந்த கன் எடுத்துகிட்டு போய் அதை ஷூட் பண்ணி அந்த பணத்தை பிரிச்சுருவோம்.
இருங்க அவ்வளோதான். கரெக்டாக புல்லட்டெல்லாம் எடுத்துகிட்டு கரெக்டாக அங்கே ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்குங்களே, அங்கே கரெக்டாக அதை ஷூட் பண்ணிடணும். ஷூட் பண்ணக்கப்புறம் இந்த கீழே இருக்க டோர் திறந்துடும். அந்த டோர் திறந்தோன்னா அந்த அந்த ஒரு பாக்ஸ் இருந்துச்சுல, அதில் போய் நீங்கள் கட்டிங்கில் திறக்கணும். இந்தா கீழே அப்படியே கீழே போயிட்டு அந்த கரெக்டாக அந்த செயின் பக்கத்தில் அப்படி வச்சு அதை கட் பண்ணிடணும். மேலேயும் அதே மாதிரி கட் பண்ணிடணும். இப்போ உள்ளேருந்து ஒரு பணம் விடுவோம். அந்த பணத்துக்குள்ளே தான் பேட்லாக்கி வச்சுருக்கானுங்க. அடே இதை முதல்ல சொல்லியிருந்தீங்கன்னா நான் முதல்ல மேட்சை முடிச்சுட்டு போயிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, நம்மளுக்கு ஒரு 1K ரீச் ஆச்சுன்னா நான் ஃபேஸ் ரிவீல் போட ஆரம்பிச்சிடேன். ஃபேஸ் ரிவீல் அப்புறம் வேறு என்ன அப்படியே எல்லாம் போடலாம், பொறுமையாக போடலாம். ஆனால் இப்போ தான் நம்ம ஒரு 59 அவ்வளோதான் வந்திருக்கோம் சப்ஸ்கிரைபர்ஸு. அதுக்கு மேலேயே நம்ம பண்ணணும். ஓகே, நம்ம ட்ரை பண்ணுவோம். ஏன்னா நான் ஆடிக்கு ஒரு வாட்டி அம்மாசுக்கு ஒரு வாட்டி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, நம்ம இப்போ போய் இந்த பேட்லாக்கி போட்டு தாத்தா பாய் பாய், சொட்ட தாத்தா பாய் பாய், சொட்ட தாத்தா பாய் பாய் அப்படின்னு பாட்டு போட்டு நம்ம போயிடலாம். ஓகே, நம்ம இதை அன்லாக் பண்ணியாச்சு. ஓகே, இந்த டோரை இது பண்ணிடலாம். ஓகே, இது வேறு கம்ப்ளைண்ட் வேறு நான் க்ரியேட் பண்ணணும். ஓகே, போட் கீ நான் முதல்ல இங்கே போட்டல, அதை எடுத்து போய் இன்ஜின் எல்லாமே ரெடி ஆகிடுச்சா பார்த்துட்டு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிட்டு டாட்டா சொட்ட தாத்தா பாய் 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 பாய். மூஞ்ச பேர் முந்திரி மண்டையா, முந்திரியே கேவலப்படுத்துறோம். கண்ணு பாரு, கண்ணு தெரியாது கிளவா. ஓகே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி